கோதுமை மாவில் குலாப் ஜாமுன் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1 டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு இந்த கோதுமை மாவை வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 1/2 டம்ளர் பால் பவுடரு கோதுமை மாவில் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துடலாம். காய வச்சு ஆற வச்ச பால். இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இதை நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது இப்போ 10 நிமிஷம் ஊறிடுச்சு. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் எண்ணெய் தடவி இது போல் உருண்டையாக உருட்டிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். 1 டம்ளர் சர்க்கரை சேர்த்து பாவு காய்ச்சிடலாம். 1 டம்ளர் சர்க்கரைக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சாலே போதும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற குலாப் ஜாமுன் இதில் சேர்த்துடலாம். 1 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.